ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நான் இந்த சேனலில் போட்டுட்ருக்கேன். அதை மறக்காமல் வேணும்னு நினைக்கிறவங்க அந்த பெல் ஐக்கான் கூட ஆல்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்து எலக்ட்ரிக் பீட்ரோட அன்பாக்சிங் போட்டிருப்பேன். நீங்கள் இன்னும் இந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் ப்ரீத்தி zodiac மிக்ஸியை தான் நான் வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறேன். இது நான் வந்து பர்டிகுலராக ஃப்ளிப்கார்ட்டில் வந்து வாங்கியிருக்கேன். ஆன்லைன் பர்ச்சேசிங் தான் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம வந்து இந்த போர்ட்லேயே பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எப்படி யூஸ் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. செகண்ட் பார்த்திங்கன்னா என்னென்ன ஜார்ஸ் அண்ட் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் உள்ளுக்கு இருக்குது அப்படின்றதே அவங்க டிக் பண்ணி வந்து நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ப்ரீத்தி zodiac அந்த மிக்ஸியோட சட்னி ஜார் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மாஸ்டர் ஷெஃப் ஜார் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா கோகோனட் மில்க் எக்ஸ்ட்ராக்டிங் அந்த ஜார் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம சிட்ரிக் ஜூஸில் நான் வந்து பிழியறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து சட்னி ஜார், ட்ரை ஜார் அண்ட் வெட் ஜார் 3 ஜார் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து 5 ஜார்ஸ் நம்மளுக்கு கிடைக்கிது. மிக்ஸி பார்த்திங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா சைடில் வந்து ஒரு குட்டி வந்து பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பாக்ஸை நம்ம பிரிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எடுத்தோடனே பார்த்திங்கன்னா மின்சிங் அண்ட் சாப்பிங்க்கான பிளேடு இருக்குது. மாஸ்டர் ஷெஃப் ஜாருக்குள்ளேயே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஸ்லைட் நம்ம வந்து ஸ்லைஸ் பண்ணுறதுக்கான ஸ்லைடும் அண்ட் வந்து நீட் பண்ணுறதுக்கான மாவு பிசைறதுக்கான பிளேடும் கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து வெட் ஜார் அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஜார். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கும் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லிட்ஸ் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. நம்ம எதுக்கு வந்து எது லிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் செக் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து 3-in இன்ஸ்டா ஜார் எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து கோகோனட் மில்க் வந்து தனியாக எடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து நம்ம ஜூஸ் அப்படியே நம்ம எடுத்துக்கிற மாதிரியும் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து கீழே பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு மாதிரி ரவுண்டாக அங்கங்கே வந்து கோடு இருக்க மாதிரி ஒரு பிளேட் கொடுத்துருக்காங்க. இந்த பிளேட் மட்டும் இல்லாமல் நம்ம நார்மலாக எல்லா மிக்ஸ்டாலையும் இருக்க மாதிரியும் பிளேட் கொடுத்துருக்காங்க. நம்ம இதை வந்து மாற்றி அதாவது வந்து சாஃப்ட் வெஜிடபிள்ஸ்லாம் சாஃப்ட் ஜூஸஸ் போடுறதுக்கு சாஃப்ட் வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம இதெல்லாம் அரைக்கிறதுக்கு வந்து நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். பீட்ரூட் அந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் வந்து இன்னொன்று பிளேட் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம வந்து தேங்காய் பால் வந்து ரொம்ப சீக்கிரமாக எடுத்துட முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து புளி வந்து கஷ்டப்பட்டு நம்ம பிழிவோம் அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம பிழிஞ்சி ஒரு பாட்டிலில் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டாலே போதும். எப்பப்போல்லாம் நமக்கு புளி தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத மட்டும் தான் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது எப்படிலாம் யூஸ் ஆகுது அப்படின்ற வீடியோவை வந்து நான் தனியாக இந்தமாதிரி போஸ்ட் பண்ணலை. நான் அதெல்லாம் வந்து சேர்த்து நம்மளோட ரெசிபிஸ் வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா அந்த நம்ம சிட்ரிக் ஜூஸ் பிழிறோம்ல அதுக்கு வந்து மேலே ஃபிட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இல்லையே பார்த்திங்கன்னா கேரண்டி கார்டு அண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரீத்தி zodiac மிக்ஸி பார்க்கவே செம்மையாக இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஓவர்லோட் இண்டிகேட்டரும் பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. இது பார்க்க அப்படியே ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி இருக்குது. பின்னாடி பார்த்திங்கன்னா நல்லா க்ரிப்பாகவும் இருக்குது. நம்மளுக்கு வந்து வெயிட் வந்து அந்தளவுக்கு இல்லை, நல்லா க்ரிப்பாகவும் இருக்குது. இதுக்கு நல்லா சேஃப்டி மெஷர் பண்ணி தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே நம்ம வந்து நம்ம முன்னாடியே பார்த்தோம்ல, ஸோ அந்த சிட்ரிக் இது ஸோ அதை நம்ம வந்து இதில் ஃபிட் பண்ணி நம்ம சிட்ரிக் அந்த மாதிரி சாத்துக்குடி ஜூஸ்லாம் போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஸோ மீதி உள்ள பொருட்கள் அண்ட் இது எப்படி யூஸ் பண்ணும் அப்படின்ற வீடியோஸ் வந்து நான் வர குக்கிங் வீடியோஸில் நான் வந்து உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணுறேன். அண்ட் இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா 5 years மோட்டர் வாரண்ட்டி கொடுக்குறாங்க அண்ட் 2 years ப்ராடக்ட் வாரண்ட்டி கொடுக்குறாங்க.
இதில் வந்து 2 ஸ்பெஷல் ஜார்ஸ் இருக்குது. அது வந்து ஒன்று வந்து மாஸ்டர் செஃப் ஜார், இன்னொன்று வந்து 3 இன் 1 இன்ஸ்டா ஃப்ரெஷ் ஜூஸஸ் ஜார். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மாஸ்டர் செஃப் ஜாரில் வந்து நம்ம சாப் பண்ண முடியும், ஸ்லைஸ் பண்ண முடியும், கிரேட் பண்ண முடியும், மின்சிங் பண்ண முடியும், நீட் பண்ண முடியும். அண்ட் 3 இன் 1 இன்ஸ்டா ஃப்ரெஷ் ஜூஸஸ் ஜாரில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஸ்மூத்தீஸ் போடலாம், அப்புறமா வந்து மில்க் ஷேக்ஸ் போடலாம். அண்ட் இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், தேங்காய் பால் எடுக்கலாம். அண்ட் வந்து நம்ம புளி தண்ணி வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வர குக்கிங் வீடியோஸில் இது எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.